வெல்கம் டு மாஸ் ஐஏஎஸ் அகாடமி. சிம்பிளிஃபிகேஷன்ல இருக்கிற ஷார்ட்கட்ல மாடல் 5 பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பேசிக்ஸ்ல இருந்து மாடல் 4 வரைக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் எப்படி இருக்கு அப்படின்னா 1 பிளஸ் 1 பிளஸ் 1 பிளஸ் ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஃபிராக்ஷன், சரியா? 1 பிளஸ் ஒரு ஃபிராக்ஷன், 1 பிளஸ் ஒரு ஃபிராக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஏதாவது ஒரு நம்பர்ல தொடங்குது அப்படின்னா கண்டினியூஸா போயிட்டே இருக்கும். இப்போ 2ல தொடங்குச்சுன்னா 2 3ன்னு போயிட்டே இருக்கும். 5ல தொடங்குச்சுன்னா 5 6ன்னு போயிட்டே இருக்கும். 100ல தொடங்குச்சுன்னா 100 101 போயிட்டே இருக்கும், சரியா? இந்த மாதிரி ஒரு ஃபிராக்ஷன் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கு. 1 பிளஸ்ன்னு வந்திருக்கும், சரியா? 1 பிளஸ் ஃபிராக்ஷன், ஏதாவது ஒரு ஃபிராக்ஷன் வந்திருக்கலாம், சரியா? அது மாதிரி கண்டினியூஸா இருந்துச்சுன்னா ஒரு ஃபார்முலா இருக்கு, சரியா? பிளஸ் டேர்ம் வந்துச்சுன்னா ஒரு ஃபார்முலா, மைனஸ் டேர்ம் வந்துச்சுன்னா ஒரு ஃபார்முலா, சரியா? ஸோ பிளஸ் டேர்ம் வந்துச்சுன்னா என்ன ஃபார்முலா அப்படின்னா லாஸ்ட் டேர்ம் பிளஸ் 1 டிவைட் பை ஃபர்ஸ்ட் டேர்ம். இதே இது இந்த இடத்துல மைனஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஃபார்முலா வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் மைனஸ் 1 டிவைடட் பை லாஸ்ட் டேர்ம், சரியா? ஸோ பிளஸ் வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்ல இருந்து நம்ம பிளஸ் பண்ண போறோம். மைனஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், மைனஸ் பண்ண போறோம். அதுக்கு ஆப்போசிட் டேர்ம் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நீங்க போட்டுக்கோங்க, சரியா? ஸோ பிளஸ் வருது, அப்ப லாஸ்ட்ல இருந்து அவன் என்ன பண்ண போறோம், நம்ம வந்து பிளஸ் பண்ண போறோம். மைனஸ் வருது அப்படின்னா என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், அதை மைனஸ் பண்ண போறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து என்ன அப்படின்னா 1 பிளஸ் 1 டிவைட் பை இருக்குது ஒரு ஃபிராக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதான் வந்து என்னது ஃபர்ஸ்ட் டேர்ம். அதே மாதிரி லாஸ்ட் டேர்ம் வந்து என்னன்னா 1 பிளஸ் 1 பை 5 இருக்கு பாத்தீங்களா, ஸோ இந்த 1 இல்லாம ஒரு டேர்ம் இருக்குல்ல 5, இதான் வந்து என்னது லாஸ்ட் டேர்ம். ஸோ அப்போ ஃபார்முலா நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட் டேர்ம் பிளஸ் 1, இங்க லாஸ்ட் டேர்ம் வந்து எவ்வளவு 5 பிளஸ் 1 டிவைட் பை ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து எவ்வளவு 2, அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் 6 பை 2, கேன்சல் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் 3 கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து என்னது 3, சரியா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இந்த ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க, 1 பிளஸ் 4ல ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. 1 பிளஸ் 1 பை 4ல ஸ்டார்ட் ஆகுது. 5 6 அப் டு இது வரைக்கும் போகுது, 25 வரைக்கும் போகுது. அப்போ பிளஸோட ஃபார்முலா யூஸ் பண்ணுவீங்க. பிளஸோட ஃபார்முலா வந்து என்னது லாஸ்ட் டேர்ம் பிளஸ் 1 டிவைடட் பை ஃபர்ஸ்ட் டேர்ம். அப்போ லாஸ்ட் டேர்ம் வந்து எவ்வளவு 25, ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து எவ்வளவு 4. அப்போ 25 பிளஸ் 1 டிவைடட் பை 4, அப்போ 26 பை 4 கேன்சல் பண்ணலாம். ஸோ 13 2 26, 2 4, அப்போ ஆன்சர் நீங்க என்ன போடுவீங்க 13 பை 2 போடுவீங்க, சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, 1 பிளஸ் 1 பை 9, 1 பிளஸ் 1 பை 10, 1 பிளஸ் 1 பை 11 அப் டு 1 பிளஸ் 1 பை 26 இருக்குது. அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்க 9 10 கண்டினியூஸ் ஆகுது. அப்போ லாஸ்ட் டைம் பிளஸ் 1 டிவைட் பை ஃபர்ஸ்ட் டைம், அதே ஃபார்முலா தான். ஸோ 26 பிளஸ் 1 டிவைட் பை ஃபர்ஸ்ட் டைம் வந்து எவ்வளவு 9. ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்க 27 டிவைட் பை 9. ஸோ 1 9s are 9, 3 9s are 27. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கும் 3 கிடைக்கும், சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, 1 plus 1 by 11, 1 plus 1 by 12, 1 plus 1 by 13 up to 1 plus 1 by 500 இருக்கு, சரியா? ஸோ 11 12 13 போயிட்டே இருக்கு. அப்போ இங்க லாஸ்ட் டேர்ம் வந்து எவ்வளவு 500, சரியா? அப்போ லாஸ்ட் டேர்ம் பிளஸ் 1 டிவைட் பை ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து எவ்வளவு 11. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் 501 டிவைட் பை 11, சரியா? ஸோ ஆப்ஷன் சி இதான் வந்து இதுக்கு கரெக்டான ஆன்சரா இருக்கும், சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, 1 plus 1 by 5, 1 plus 1 by 6, 1 plus 1 by 7 up to 1 plus 1 by 14 இருக்கு. ஸோ 5 6ல ஸ்டார்ட் ஆகி அப் டு இது வரைக்கும் போகுது 40 வரைக்கும் போகுது, சரியா? ஸோ லாஸ்ட் டைம் வந்து எவ்வளவு 40 பிளஸ் 1 டிவைட் பை ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளவு 5. அப்போ ஆன்சர் உங்களுக்கு என்ன கிடைக்கும் 41 டிவைட் பை 5 நமக்கு கிடைக்கும், சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, 1 மைனஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 1 மைனஸ் 1 by 2, 1 minus 1 by 3, 1 minus 1 by 4 up to 1 minus 1 by 42 இருக்கு, சரியா? ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் ஃபார்முலா வந்து என்னது மைனஸ்ல வந்தால் ஃபார்முலா நம்ம என்ன படித்தோம், ஃபர்ஸ்ட் டேர்ம் மைனஸ் 1 டிவைட் பை என்ன போடுவீங்க லாஸ்ட் டேர்ம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து நமக்கு என்ன இருக்கும், நமக்கு 2, ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து 2 மைனஸ் 1 டிவைட் பை லாஸ்ட் டேர்ம் எவ்வளவு 42. அப்போ நம்ம ஆன்சர் என்ன போடுவீங்க 1 by 42,
சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் இது கரெக்டான ஆன்சர். சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ 1 மைனஸ் 5 6 7 ஸ்டார்ட் ஆகி போகுது. ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா வந்து என்னது, ஃபர்ஸ்ட் டேர்ம் மைனஸ் 1 டிவைட் பை லாஸ்ட் டேர்ம். ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து இங்கே எவ்வளவு 5. ஸோ 5 மைனஸ் 1 டிவைட் பை லாஸ்ட் டேர்ம் எவ்வளவு 72. ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்கும் 4/72. ஸோ கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாள் 4 மீது 3 என்னாங்க 32. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கும் 1/18 கிடைக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. 7 அதாவது 1 மைனஸ் 1/7 1 மைனஸ் 1/8 1 மைனஸ் 1/9 அப் டு 1 மைனஸ் 1/54. சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் மைனஸ் 1 7 மைனஸ் 1 6 டிவைட் பை லாஸ்ட் டைம் எவ்வளவு 54. ஸோ 1 6 6 9 6 54. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கும் 1/9 கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நிறைய வீடியோஸ் இன்னும் நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தேங்க்யூ சார் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1 மைனஸ் 1/2 1 மைனஸ் 1/3 1 மைனஸ் 1/4 அப் டு 1 மைனஸ் 1/100. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் மைனஸ் 1 வந்து 2 மைனஸ் 1 1, லாஸ்ட் டைம் வந்து எவ்வளவு 100. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன இருக்கும் 1/100. பார்த்தோன்னே ஆன்சர் சொல்லிடலாம். சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1 மைனஸ் 1/11 1 மைனஸ் 1/12 அப் டு 1 மைனஸ் 1/41 வரைக்கும் இருக்குது. ஸோ 11 மைனஸ் 1 10. சரிதானே? அப்படிதானே? இப்போ 10 டிவைட் பை லாஸ்ட் டைம் வந்து 41. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து என்னது இதுக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.